ஸோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இவன் இன்றைக்கி எதாவது அன்பாக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இந்த கைக்குள்ளே ஒழிச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிற ஃபஸ்ட்டு பெட்டு இதுதாங்க. நம்ம ஒரு சூப்பராக ஒரு குட்டி டர்ட்டில் வாங்கியிருக்கோம். இதை நம்ம கடல் ஆமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டர்ட்டிலும் டாட்டாய்ஸ் வெவ்வேறுங்க. டர்ட்டில் பார்த்திங்கன்னா தண்ணியில் ரொம்ப நேரம் இருக்கும், டாட்டாய்ஸ் பார்த்திங்கன்னா லேண்டில் ரொம்ப நேரம் இருக்கும். ஸோ ரெண்டுமே அப்படியே ஆப்போசிட்டு. அண்ட் இந்த டர்ட்டில் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ளே படாத படாயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆமை வளர்த்துனா வீடு விளங்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லலாம் வந்துட்டு ஒரு பிலீஃப் இருக்கும் பார்த்திங்களா? ஸோ அதே தாங்க. ஸோ அப்போல்லாம் கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு சும்மா வந்துட்டு கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு சயின்டிஃபிக் ப்ரூஃப்லாம் காட்டினதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம அலோவ் பண்ணாங்க. ஸோ இந்த சமத்து பிள்ளையை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. ஏன் சமத்து பிள்ளை அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சாஃப்டாக அவங்க கூட செம்மையாக பழகுதுங்க. நான் கூட நினச்சேன் டர்ட்டில்லாம் பழகாதுன்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே க்யூட்டாக பழகுது. நம்ம ஃபுட்டெல்லாம் கொடுத்தோம்னா வந்துட்டு ஓடி வாங்குது, நம்ம டாக்ஸ் மாதிரி வந்துட்டு ஓடி வந்து வாங்குது, நம்ம கூட நிறையா விளையாடுது, செம்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுது. ஸோ இது ஒரு செம்மையான பெட்டுங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துட்டு ஒரு சிங்கிள் டர்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சிங்க. இன்னும் ஒரே ஒரு டர்ட்டில் தான், மற்ற எல்லாமே வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம கூடி சீக்கிரமே அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கம்பெனியன் வாங்கிடலாம். ஸோ நம்ம ரெப்டைல் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்துட்டு நம்ம டர்ட்டில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ டர்ட்டிலேருந்து நம்ம அடுத்து படிப்படியாக வந்துட்டு இக்வானாஸ் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து போக போகிறோம். அண்ட் இந்த டர்ட்டிலோட டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெட் இயர்டு ஸ்லைடர் டர்ட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதை பார்த்தீங்கன்னா நம்ம லீகலாகவே வளர்த்தலாங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அண்ட் இந்த டர்ட்டில் பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ இதை பற்றி நம்ம பேசணும்னா வந்துட்டு இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ நம்ம தனியாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ கவர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட மெயின்டெனன்ஸு, கேரு, நான் எவ்வளோக்கு வாங்கினேன், இதோட ஃபுட் ஹேபிட்ஸு, இதை நம்ம ஈஸியாக வளர்த்த முடியுமா, இல்லை என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, எல்லாமே நம்ம கவர் பண்ணலாங்க. அண்ட் இவனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாபி. ஸோ இந்த பாபி பார்த்தீங்கன்னா நம்ம ஏவியரில் தனியாலாம் இருக்க மாட்டாங்க, இவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெருங்கூட்டமே இருக்குது. ஃப்ரெண்டுகளோட பேருங்களை பார்த்தியா? கூட்டு பால சவுண்டு ஜடிஸ், குருட்டடி வசந்த், முரட்டடி மகேஷ், எங்களே பேரு பாம்பு விக்கி, சார பாம்பு விக்கியா, ராவடி மனோஜ், ராவடி மனோஜ் பேரு எப்படி யோசனை பண்றியா? ஸோ இந்த பாபி அண்ட் கேங் அவங்களுக்கு தான் வந்துட்டு நம்ம புதுசாக வந்துட்டு இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம ஏவியருக்கு. ஸோ வாங்க நம்ம மெயின் அன்பாக்சிங்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஜென்ரல் அன்பாக்சிங்னாலே பார்த்தீங்கன்னா எதையாச்சும் ஓப்பன் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு சாஸ்திர சம்பிரதாயம் படி பார்த்தீங்கன்னா ஒரு கிளாத்தை போட்டு விட்டேன். அண்ட் 45,000 போட்டோன்னே நீங்கள் என்ன கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஒரு ஆஃப்ரிக்கன் கிரேவோ இல்லை சன்கன் ஒரு பேர் வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ அது கிடையாதுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு காக்டெயிலுங்கிறது பயங்கர ஃபேவரட்டான பேர்டு. ஸோ நம்ம காக்டெயிலில் தான் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான இமிட்டேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லுமே வந்துட்டு ஒயிட் சீரீஸில் தான் வந்து பேர்ட்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் மியூட்டேஷன்ஸுங்க. நிறைய ரேர் மியூட்டேஷன்ஸ் இதில் இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சும்மா நம்ம வந்து பேர்ட்ஸை மட்டும் ஓவரால் பார்த்துட்டு போகாமல் ஒவ்வொரு மியூட்டேஷன் நம்ம எப்படி நேம் பண்ணுறோம், அண்ட் அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ மார்க்கெட்டில் எப்படி போயிட்டுருக்கு, அண்ட் ஒரு பேர்டை வந்து நம்ம புதுசாக ஒரு வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி கேர் பண்ணணும், நம்ம எப்படி வந்துட்டு செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ ஒவ்வொரு மியூட்டேஷனாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த லாட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான பேர்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த Whiteface Pied. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்துட்டு ஃபுல் கிளியர் ஹெட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் மாஸ்க் அடித்த மாதிரி இருக்கும். அண்ட் முதுகுலேயே வந்து நல்ல பேட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம Whiteface Pied அப்படின்னு சொல்லுவோம். ஸோ Whiteface Piedலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க்கிங் பொறுத்து நம்ம டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வருங்க. இது நிறையா பேர் வந்துட்டு ஆல்பினோ பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் கற்றுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காக்டெயில் பொறுத்த வரைக்கும் ஆல்பினோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காக்டெயிலே கிடையாதுங்க. ஸோ அப்போ என்னடா ஆல்பினோ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஆல்பினோ அப்படின்னா ஜென்ரலாக ஒரு ப்ளூ ஜீன் அப்படிங்கிறது இருந்தால் தான் நம்ம வந்துட்டு ஜென்ரலாக ஆல்பினோ அப்படின்னு சொல்லணும். பட் காக்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஜீன் அப்படிங்கிறது காக்டெயில்ஸில் கிடையாதுங்க. ஸோ இந்த ஒயிட் கலரில் இருக்க காக்டெயில் அப்புறம் எப்படி தாண்டா கூப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா Whiteface Lutino அப்படின்னு கூப்பிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Whiteface காக்கட்டெயிலும் ஒரு லுட்டினோ காக்கட்டெயில் இது ரெண்டு நம்ம பேர் பண்ணுறப்போ தான் வந்துட்டு அதுலேருந்து தான் நம்ம ஆல்பினோ அப்படிங்கிறத டிரைவ் பண்ணுறோம். அதாவது ஒரு ஃபுல் ஒயிட் கலர் காக்டெயில் வந்துட்டு அதுலேருந்து நம்ம டிரைவ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு அப்படியே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு Whiteface காக்டெயில் எடுத்துக்கோங்க, ஒரு லுட்டினோ காக்டெயில் எடுத்துக்கோங்க. அந்த Whiteface ஜீன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லுட்டினோ காக்டெயிலில் இருக்க அந்த ஃபுல் எல்லோ ஷேடையும் அந்த ஆரஞ்சு பேட்சை ரிமூவ் பண்ணிவிடும்.
ஸோ உங்களுக்கு மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது ரெட் ஐஸ் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது இந்த லுட்டினோ காக்டெயில் இருக்க லுட்டினோ ஜீன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஃபேஸ் காக்டெயிலில் இருக்க அந்த கிரே ஷேடு ஃபுல்லுமே ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ உங்களுக்கு என்ன மிச்சம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஒயிட் பாடியும் ஒரு ரெட் ஐஸ் மட்டும்தான் உங்களுக்கு கடைசியாக அவுட்புட்டாக கிடைக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு ஆல்பினோ காக்டெயில்னு சொல்கிறோம். ஸோ நம்ம டெக்னிக்கலாக இதை வந்துட்டு ஒயிட் ஃபேஸ் லுட்டினோ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இதே மாதிரி வேறு யாராச்சும் இனிமேட்டு ஆல்பினோ காக்டெயில்னு சொன்னாங்கன்னா இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. அண்ட் இந்த ஒயிட் ஃபேஸ் பைடோட மார்க்கெட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரௌண்ட் ஒரு 5000 ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு பர் பேர்டு. நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே செமி அடல்ட், அதாவது ஒரு 7 to 10 மாதம் உள்ள அந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் தான் சொல்ல போகிறேன். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற காக்டெயில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸ் பைட்லேயே வந்துட்டு Cream-Crested காக்டெயிலுங்க. ஸோ இந்த Cream-Crested மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கொண்டை மட்டும் க்ரீம் ஷேட் அடிச்சிருக்கும். அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபேஸில் ஒரு டார்க் பேட்ச் வருது. ஸோ இது வந்து டர்ட்டி ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கிளியர் ஹெட்டுங்க. ஸோ கிளியர் ஃபேஸ்டு. ஸோ இந்த டார்க் பேட்ச் உள்ள காக்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் ஹெட்டை விட ரேட் கம்மியாக தாங்க போகும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஃபேஸ் பை டார்க் பேட்ச் வந்துட்டு ஒரு 3000 to 4000 ரேஞ்சில் போகுங்க. மார்க்கிங் பொறுத்து வேரி ஆகும். பட் இது Cream-Crested அப்படிங்கிறனால தாராளமாக 5000 to 6000 ரேஞ்சுக்கு போகுங்க. அண்ட் நம்ம அடுத்த பேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதே ஒயிட் ஃபேஸ் பைடில் Cream-Crested காக்டெயில் தான். பட் முதுகில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் கிரே ஷேட் தான் இருக்கும், எந்த பேட்டர்ன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இதுக்கும் டார்க் பேட்ச் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 5000 ரேஞ்ச் மட்டும் தான் போகும். ஏன்னா வந்துட்டு பேட்டர்ன்ஸ் எதுவும் பெருசாக இல்லை பார்த்தீங்களா. ஸோ வந்துட்டு 5000க்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி காக்டெயில்ஸ் வாங்கலாம். அண்ட் என்னடா இது ஒவ்வொரு போர்டுக்கு இவ்வளோ ரேட் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. கரண்ட்டாக மார்க்கெட் அப்படி தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் ஒயிட் சீரீஸ்லேருந்து இறங்கிட்டீங்கனாலே வந்துட்டு பயங்கர ரேட் போய்கிட்டு இருக்கு. காக்டெயில் வந்துட்டு செம டிமாண்டில் போயிட்டுருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஆல்பினோ கிளியர்-பைடு Cream-Crested காக்கட்டெயில். என்னடா அது இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஸோ ஆல்பினோ உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் Cream-Crested நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதில் கிளியர்-பைடு அப்படிங்கிறத இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஜென்ரலாக வந்துட்டு ஒரு ஆல்பினோ காக்டெயிலில் ரெட் ஐஸ் அப்படிங்கிறது வரும். பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் ஐஸ் தான் இருக்கும். ஸோ இதுதான் அதுக்கு மீனிங். இதில் கிளியர்-பைடு அப்படின்னா மீனிங் என்னென்னா இதோட உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பைட் ஜீன் அப்படிங்கிறது உள்ளே இருக்குது. பட் அது வெளியே தெரிவிக்காமல் பார்க்க வந்து நம்ம ஃபுல் ஆல்பினோ மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த பைட் ஜீன் வந்துட்டு அந்த ரெட் ஐஸை வந்துட்டு தூக்கிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது கிளியர்-பைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லாட்டில் நம்ம வாங்கினதுலேயே வந்து ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் காக்டெயில்லாம் வந்துட்டு இதுதாங்க. ஸோ நம்ம கிளியர்-பைடு Cream-Crested காக்டெயில் தான். ஸோ ஜென்ரலாக வந்துட்டு கிளியர்-பைடு காக்டெயில் வந்துட்டு ஒரு 6000 to 7000 ரேஞ்ச் போயிட்டுருக்குங்க. இப்போது அதில் Cream-Crested அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 9000 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஸோ நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த லொக்கேஷனுக்கும் அந்தந்த ப்ரீடர்ஸ் பொறுத்து கண்டிப்பாக கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஆவரேஜ் ஒரு ப்ரைஸஸ் தாங்க. ஸோ தட் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம அடுத்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பேர்ல் சீரீஸில் வந்துட்டு 2 காக்டெயில் வாங்கியிருக்கோங்க. ஒன்று வந்துட்டு Pearl-Pied-ம் இன்னொன்று வந்துட்டு Whiteface Pearl-ம் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம Whiteface Pearl காக்டெயில் பார்த்துடலாம். ஸோ இது பொறுத்த வரைக்கும் பேர்ல் அப்படின்னா என்னென்னா உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பொறியாக வருது பார்த்தீங்களா, பிளாக் கலரில் அந்த ஒயிட் ஷேட் பொறியாக வந்துருக்குல்ல. ஸோ அதான் வந்துட்டு பேர்லு. ஸோ இது பார்த்திங்கன்னா இங்கே நார்மலாக அவைலபிள் காக்டெயில் தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ஒரு 2500 to 3000 ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் ஃபேஸில் Pearl-Pied காக்டெயில். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பேர்ல் மார்க்கிங் வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக இல்லாமல் அந்த விங்ஸில் மட்டும் அடிச்சிருக்குங்க. ஸோ ஷேடு பார்த்திங்கன்னா விங்ஸில் மட்டும் இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அதோட கழுத்து பகுதியும் கன்னத்துலேயும் வந்துட்டு மிஸ்மார்க் இருக்குங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 5000 to 6000 ரேஞ்ச் போயிட்டுருக்குங்க. ஸோ இதுலேயே வந்துட்டு பியூராக வந்துட்டு ஃபுல் பாடி ஒயிட்டாக வரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக 9000 வரைக்குமே போகுங்க. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆல்பினோலே வந்துட்டு ஒரு கிளியர்-பைடு காக்டெயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 year old ஃபீமேலு ஒரு நல்ல சைஸில் இருக்குங்க பார்த்தீங்கனாலே. ஸோ நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்கோசம் எடுத்திருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செமிக்கு வந்துட்டு ஒரு 7000 ரேஞ்ச் போகுங்க. பட் இது வந்துட்டு நல்ல அடல்ட் 2.5 year old அப்படிங்கிறனால வந்துட்டு ஒரு 8000 ரேஞ்ச் வரைக்குமே போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஏவியரில் நம்மக்கிட்ட கிளியர்-பைடு காக்டெயிலும் இருக்குது, கிளியர்-பைடில் Cream-Crested காக்டெயிலும் இருக்குங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம 8th பேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு Whiteface பைடில் தாங்க. இது வந்துட்டு Cream-Crestோட ஸ்ப்ளிட்டு. ஸோ இதை வந்துட்டு நம்ம வைல்டுன்னு நினச்சி தான் வாங்கினோம். பட் பார்த்திங்கன்னா செம்மையாக டேம் ஆகிடுச்சுங்க. இங்கே வந்து ஒரு 1 week வச்சுருந்தேன், நல்லா பழகிக்கிச்சு. கூப்பிட்டா கூட வந்துட்டு நம்ம கைக்கே கூட பறந்து வருது. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு பேர்டு இது. ஸோ Cream-Crestோட ஸ்ப்ளிட் அப்படின்னா மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இதோட பேரண்ட்ஸ் ரெண்டுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா Cream-Crested தாங்க. பட் இந்த பேர்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த க்ரெஸ்ட் வந்துட்டு அந்த க்ரீம் வந்து உழுவில் ஃபுல்லாக. ஸோ ஜெனட்டிக் வைஸ் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக அந்த ஜீன் இருக்கும், க்ரீமோட ஜீன் இருக்கும். பட் பார்த்திங்கன்னா டாமினண்ட்டாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், விசிபிளாக இருக்காது.
ஸோ இந்த மாதிரி நம்ம வெளியே இருந்து பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு 3 டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி நம்ம எலாபரேட்டாக இப்போ பார்க்க வேணாம், தனி வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஸோ 3 தான். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த பேர்ட்ஸை வந்துட்டு தனியாக ஒரு கேஜில் செப்பரேட் பண்ணி வச்சுருங்க. மற்ற பேர்ட்ஸ் கூட கண்டிப்பாக சேர கூடவே கூடாது. பாயிண்ட் நம்பர் 2, பேர்டு வந்துட்டு கண்டிப்பாக ட்ராவல்லேருந்து வந்திருக்குன்னா டீஹைட்ரேட் ஆகிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எலக்ட்ரால் பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. வந்தவுடனே பேர்டுக்கு எலக்ட்ரால் மிக்ஸ் பண்ணி வாட்டரில் வச்சுக்கோங்க. ஒரு 150 ml கப்புக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எலக்ட்ரால் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? அண்ட் 3வது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா புது பேர்டை வாங்கிட்டு வந்தோடனே அதுக்கு ஒரு டெட்ராசைக்ளினும் மெட்ரோஜெல் டானிக்கே வந்துட்டு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு ஊற்றி அந்த பேர்டை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பேர்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். அது டல்லாக இருக்க மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணி அதுக்கான மெடிகேஷன்ஸ் கேரி அவுட் பண்ணுங்கள். மற்றபடி பேர்டு ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இது எதுவுமே பண்ண தேவையில்ல. பாலிபியான் இல்லைனா வந்துட்டு மல்டிவிட்டமின் டானிக் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஃபஸ்ட்டு 2 days மட்டும் கொடுங்க. ஸோ அது கொடுத்ததுக்கு அப்புறமே வந்துட்டு நல்லா பசி எடுத்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் அது ஒரு 2-3 days செட்டில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு டிவார்மிங் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. டிவார்மிங் முடிச்சுட்டு ஒரு 10 days பார்த்துட்டு நல்லா ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஏவியரில் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்க பேர்ட்ஸுக்கு மெடிகேஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஆன்டி-மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் ஆகிடுங்க. ஸோ தட் நீங்கள் பேர்டு ஆக்சுவலாக சிக்காக இருக்கப்போ நீங்கள் மெடிசன் கொடுத்தீங்கன்னா அது எஃபெக்டே இல்லாமல் போயிடும். பேர்டு நீங்கள் வாங்குறப்பவே வந்துட்டு ப்ராப்பராக ஆக்டிவாக இருக்கா, நல்லா சாப்பிடுதா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டிங்கன்னா இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் மேலே சொன்ன 3 ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் பேர்டு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் ஏவியரிக்குள்ளே. சரிங்களா? ஸோ நம்ம வெளியே இருந்து ஒரு புதுசாக பேர்டு எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி பார்த்து வாங்கணும், அண்ட் நம்ம புதுசாக அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்படி கேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ டீட்டெயில்டாக போடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தட் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நம்ம ஏவியரிக்கு வந்த புது பேர்ட்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ நம்ம 8 பீஸ் எடுத்துருக்கோம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 மேலே போயிடுச்சுங்க. ஸோ இது இல்லாமல் நம்ம ஏவியரிக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இப்போது நெஸ்ட் பாக்ஸஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ அந்த புதுசாக வாங்கின காக்டெயில்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு ப்ரீடிங் செட் பண்ணுறதுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம புதுசாக வந்து ஃபின்ச்சஸ் கேஜ் வந்துட்டு ஒரு 6 பார்ட்டிஷன் வந்துட்டு வாங்கியிருக்கோம். ஸோ இதில் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜம்போஸும் ஆல்பினோஸும் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போக போக வந்துட்டு கொஞ்சம் எக்ஸாட்டிக்ஸ்லாம் வாங்க போகிறோம். ஸோ இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர்ஸ் தான். ஸோ எல்லாமே நெஸ்ட் கட்டியிருக்காங்க. சில இதில் சிக்ஸும் இருக்குது. அண்ட் இதில் இந்த ஒரு பேர்டு மட்டும் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஹேண்டிகேப்டு பேர்டு. ஸோ நம்ம இந்த கேஜ் வாங்குறப்பே வந்துட்டு இந்த பேர்ட்ஸும் சேர்த்து நம்ம கொடுத்துட்டாங்க, அவங்களால பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு டெம்பரரியாக வந்துட்டு இங்கே இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஃபுல்லாக வந்து எக்ஸாட்டிக்ஸ் தான் போடுற மாதிரி பிளான் இருக்குது. அண்ட் கேஜ் செட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபின்ச்சஸ்க்கு எப்பயுமே வந்துட்டு டபுள் பர்ச் தாங்க யூஸ் பண்ணணும். இது மாதிரி சிங்கிள் யூஸ் பண்ணாதீங்க. அது ஆல்ரெடி அவங்க கொடுத்தங்காட்டி அப்படியே இருக்குது. அண்ட் பாட்டும் பார்த்திங்கன்னா வந்து சைட் வேஸில் இருக்கக்கூடாது, மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும் ஹோல்ஸு. அப்போ தான் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஏவியரிக்கு வந்த புது பேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம நிறைய மியூட்டேஷன்ஸ் பற்றி வந்துட்டு புதுசாக லேர்ன் பண்ணியிருப்போம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு queries இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். அந்த அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம 7 out of 7 சிக்ஸ் போச்சு பார்த்தீங்களா. ஸோ அதோட சிக்ஸோட அப்டேட் போட்டுடலாம். ஸோ அந்த அப்டேட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த டாபிக்ஸ் கண்டிப்பாக டீல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, it's bye.